ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் பிரியா அவுட்லுக்ஸ். இன்றைக்கி சண்டே என்னம்மா லஞ்ச் அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி புரட்டாசி பருப்பு குழம்புன்னு சொன்னாங்க. எடுத்தேன் பாருங்கள் ஒரு ஓட்டம், வந்து நின்ன இடம் சப்வே. இது என்ன ஒன் வே மாதிரி சப்வே? சரின்னு உள்ளே போய் பார்த்தா டிஷ்ஷும் 2 தாங்க இருக்குது. ஹாட் டாக்ஸுன்றான், ரேப்ஸுன்றான், அவ்வளோதான் டிஷ்ஷஸே. ஆனால் என்ன பிடிச்ச விஷயம்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணி கஸ்டமருக்கு என்ன வேணுமோ அதுதான் கேட்டு பண்ணுறாங்க. நாங்கள் இன்றைக்கி செலக்ட் பண்ண டிஷ்ஷஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா டர்க்கி சிக்கன் சொன்னாங்க. ஸோ அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணோம். டர்க்கினா என்னங்க கர்ச்சீஃப் மாதிரி என்னமோ சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தா அவங்க வந்து வான்கோழி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை பீசஸ் வச்சு தக்காளி வச்சு நம்மளுக்கு லெட்யூஸ் எல்லாம் வச்சு பார்த்திங்கன்னா எம்மியாக ரொம்ப இதாக இருந்தது, டெம்டிங்காக இருந்தது. வாங்கி வச்சு ஒரு கடி கடிச்சோன்னா அப்படியே சொர்க்கத்துக்கே போவோம் பாருங்கள். அதுலேயும் நம்மளால் 10 பச்சை மிளகாய் கொடுத்தா கூட ஒட்டுக்கா சாப்பிடுவார். அதை போட்டுட்டு வாய் நிறைய புகை, என்ன பண்ணுறதுன்னு தெரில. கடைசியாக சொம்பு நிறைய ஒரு பெப்சி சூப்பராக இருந்தால் நீங்களும் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.